Hi friends, வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா பேர்ட்ஸ் உடைய ப்ரீடிங் பத்தி தான். ஒரு பேர்ட்ஸ்க்கு ப்ரீடிங் பண்றதுக்கு என்னென்ன தேவை, கேஜ் சைஸ் என்ன, பாக்ஸ் எப்படி இருக்கணும், ப்ரீடிங் பண்ணும்போது அதுக்கு என்னென்ன ஃபுட்டு கொடுக்கணும், அதுக்கப்புறம் என்னென்ன தேவைன்றதை பத்தி தான் நம்ம முழுசா பார்க்க போறோம். ஒரு 10 பாயிண்ட்ஸ் இது கரெக்டா நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா 100% உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் பேர்ட்ஸ் கிட்ட இருந்து. ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு பேர்டு வந்து ஒரு 4 to 5 எக்ஸ் வைக்குதுன்னா மேக்ஸிமம் 3 to 4 6 கண்டிப்பா கிடைக்கும். இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஒரு பாயிண்ட் மிஸ் பண்ணாம பாருங்க, ஃபுல்லா பாருங்க வீடியோவை. கண்டிப்பா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நல்ல ரிசல்ட் கிடைச்ச பிறகு எனக்கே மெசேஜ் பண்ணுவீங்க இது ஒரு நல்ல ரிசல்ட் தாங்க அப்படின்ட்டு. வாங்க வீடியோக்குள்ள என்னென்ன எழுதுன்னு அந்த 10 பாயிண்ட்ஸை பத்தி பார்ப்போம். பாயிண்ட் நம்பர் 1ங்க, கேஜோட சைஸ் தாங்க முக்கியம் பேர்ட்ஸுக்கு ப்ரீட் பண்றதுக்கு. இது என்னோட சைஸ்னா 3க்கு 1.5க்கு 1.5ங்க. அதாவது லென்த் இந்த இது வந்து 3 அடி, உள்ள வித்து பாத்தீங்கன்னா அது ஒரு 1.5 அடி, ஹைட் பாத்தீங்கன்னா 1.5 அடி. இதுதான் கரெக்டான ஒரு காக்டெயில் ப்ரீடிங்க்கு உண்டான ஒரு கரெக்டான கேஜ் சைஸுங்க. இந்த சைஸ்ல இருக்கும்போது பேர்டு வந்து ப்ரீட் ஆகிறதுக்கும் ஃப்ளை பண்ணி கொஞ்சம் உட்காரதுக்கும் நல்லா இருக்கும். சில பேர் வந்து 3க்கு 2க்கு 2 கூட கொடுக்குறாங்க, அதுவும் பெஸ்டா இருக்கும். ஆனா அது பாக்ஸ் வந்து உள்ள வைப்பாங்க. இதுக்கே எனக்கு வந்து பாத்தீங்கன்னா பாக்ஸ் உள்ளதான் நான் வச்சிருக்கேன். ஸோ இதுதான் ஒரு கரெக்டான ஒரு சைஸ். இந்த சைஸ்ல கேஜ் வந்து நீங்க ரெடி பண்ணி வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் எனக்கு தெரிஞ்சு. இதுதாங்க பாயிண்ட் நம்பர் 1. பாயிண்ட் நம்பர் 2 வந்து பாக்ஸுங்க. பாக்ஸோடைய சைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 12க்கு 10க்கு 10 இருந்தாவே போதும். பாக்ஸோட ப்ரீடிங் அது உள்ள வந்து மரத்தூள் இதை போட்டு பாக்ஸை வந்து நீங்க கட்டி வச்சீங்கன்னாவே பாக்ஸ், அதாவது கேஜ்குள்ள கட்டி வச்சாவே பாக்ஸோட கேஜ்குள்ள கட்டலாம் இல்ல கேஜ் வெளியும் கட்டலாம். ஸோ எப்படி கட்டினாலும் பாக்ஸோட சைஸ் கரெக்டா இருக்கணுங்க. நம்மளுக்கு கொஞ்சம் பெரிய சைஸா இருந்தாலும் பேர்டு வந்து முட்டையை உருட்டும், இது பண்ணும். ஆனா இது ஒரு காக்டெயிலுக்குன்றது ஒரு 12க்கு 10க்கு 10 கரெக்டான சைஸுங்க. அது 3வது பாத்தீங்கன்னா மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபிகேஷன். பாயிண்ட் நம்பர் 3 இது என்னன்னா மேல் ஃபீமேல் மொத்தமா போட்டிருக்கேன். நீங்க வந்து பேர் பண்ண போற மேலையும் ஃபீமேலையும் ஃபர்ஸ்ட் இண்டிவிஜுவல் கேஜ் போட்டுருங்க. இல்ல நான் வந்து ஒரு 3 மேலே ஒரு 3 ஃபீமேலை எடுத்து கேஜில் போட்டு தனித்தனியாக ப்ரீட் பண்ண போறேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் 3 எந்த செலக்ட் பண்ணி அந்த 3 மேலையும் 3 ஃபீமேலையும் வந்து தனித்தனி இண்டிவிஜுவல் கேஜில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க ப்ரீட் பண்ணலாம். என்னங்க மேல் ஃபீமேல் எப்படி ஐடென்டிஃபை பண்றது எனக்கு தெரியல அப்படின்னா, மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபை பண்றதுக்கு நிறைய பேர் வீடியோஸ் போட்டிருக்காங்க, அதை போய் பாருங்க. இல்ல எனக்கு மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபை வேணும், நீங்க ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தனியா நம்ம ஒரு வீடியோ போடுறோம். எனக்கு பொறுத்தவரைக்கும் மஸ்ட் டிஎன்ஏ பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ டிஎன்ஏ பண்ணாமையும் பேர்ட்ஸை வந்து ஐடென்டிஃபை பண்ணா ஈஸியா பண்ணிடலாம். உங்களுக்கு சிம்பிளா ஒரு டிப்ஸ் கூட சொல்றேன். மேல் வந்து நிறைய மேட்டிங் கால் கொடுக்கும், விசில் அடிச்சுட்டே இருக்கும், நல்ல ஓடி ஓடி விளையாடும். மற்ற பேர்ட்ஸை வந்து கலட்டா பண்ணிட்டு அந்த நான் சொல்லுவாங்களா ரேக் பண்ற மாதிரி அந்த மாதிரி ரேக் பண்ணிட்டே சுத்திட்டு இருக்கும் மேலுங்க. ஸோ அதுல உங்களுக்கு சிக்ல இருந்து நீங்க பார்த்துட்டே இருக்கும்போது கண்டிப்பா பண்ணலாம். ஆனா இன்னொன்னு என்னன்னா, நீங்க வெளியே இருந்து பேர்டு வாங்கினீங்கன்னா அதோட ஏஜ் நம்மளுக்கு தெரியாது. ஸோ அந்த ஏஜ் டிபெண்ட் பண்ணி தான் நம்ம பண்ணணும். ஸோ நீங்க வெளியே இருந்து ஒரு பேர்டு வாங்குறீங்க, அவன் வந்து ஒரு 6 months சொல்றான்னா நம்ம ஒரு 4 months தான் கால்குலேட் பண்ணிக்கணும். ஸோ 4 to இன்னும் ஒரு 6 months நம்ம வெயிட் பண்ணணும். 6 to 8 months வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் பேர் பண்ண முடியும். ஏன்னா அவன் 6 months சொன்னானா அதுக்கு 100% 6 months இருக்காது. ஸோ அது 4 months தான் இருக்கும். ஸோ நம்மளுடைய பேர்டு நம்ம கிட்ட தான் வந்திருக்கு அப்படின்னும் போது அது கரெக்டான ஒரு ஏஜ் தெரியும். எதுவா இருந்தாலும் 1 yearக்கு அபோவ் நீங்க பேர் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ எப்பயுமே மேலுக்கு வந்து ஒரு 1 month சீனியரா இருக்கணும், வயசு மூத்ததா இருக்கணும். ஃபீமேல் வந்து கொஞ்சம் வயசு கம்மியா இருக்கணும். ஸோ அப்படி பேர் பண்ணும்போது ஒரு பாண்டிங் நல்லா இருக்கும். சில இடத்துல வந்து யங் மேல் வந்து சரியா ரிசல்ட் கொடுக்காது, கலாட்டா பண்ணும் பயங்கரமா ஃபீமேலுங்களை, யங் ஃபீமேலுங்களை கலாட்டா பண்ணும்போது அந்த மாதிரி டைம்ல வேணா நீங்க வந்து என்ன பண்ணலாம்னா ஒரு ஒரு முட்டை வச்சு குஞ்சு பொரிச்சிருக்க ஒரு அடல்ட் ஃபீமேல் இருக்கு, அவன் அந்த ஃபீமேல் மேல இந்த யங் மேல் போடலாம். அப்ப என்ன ஆகும்னா அந்த யங் அடல்ட் ஃபீமேல் வந்து முட்டையில் அடகாத்து குஞ்சு பொரிச்சு சிக்கன்களை வெளியே கொண்டு வரும்போது அந்த மேல் வந்து ரொம்ப பொறுமைசாலியா அதுவும் மாறிடும். ஸோ அந்த மேல் ஃபீமேல் வந்து எப்படி பாதுகாக்கிறதுன்றது அந்த மேலும் வந்து அது இந்த பேட்டர்ன்லேயே கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கும். ஸோ அப்போ வந்து அதுக்கப்புறம் வந்து நீங்க ஒரு 2 கிளச் எடுத்துட்ட பிறகு மறுபடியும் ஒரு யங் ஃபீமேல் போடும்போது அது கரெக்டான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். ஸோ எப்படி தனித்தனியா போட்டு கேஜில் எப்படி பேர் பண்றதுன்னு வாங்க ஒவ்வொரு பாயிண்ட்ஸா பார்த்துட்டே போவோம். பாயிண்ட் நம்பர் 4, மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபை பண்ண பிறகு அடுத்தது டிவார்மிங் பண்ணுங்க. டிவார்மிங்ன்றது பேர்ட்ஸுக்கு பேர் பண்றதுக்கு முன்னாடி கம்பல்சரி பண்ணியே ஆகணுங்க. ஏன்னா அது உள்ள வயிற்று உள்ள பூச்சி அந்த நாடா புழு அதெல்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் டிவார்மிங் பண்ணீங்கன்னா
எக் வைக்கும் போது ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ஸோ அந்த விந்தணு சாப்பிடாம இருக்கும் புழுக்கள். அதனால டிவார்மிங் ரொம்ப மஸ்ட். டிவார்மிங் வந்து ஜிபி கொடுக்கலாம், அதுக்கப்புறம் அல்பமார் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேப்பலை, இயற்கையான முறையில் வேணும்னா வேப்பலை கொடுத்தீங்கன்னா அதுவும் சாப்பிடும். ஃபர்ஸ்ட் மேல் ஃபீமேல் இண்டிவிஜுவல் கேஜில் போட்ட உடனே டிவார்மிங் பண்ணுங்க. அந்த டிவார்மிங் பண்ணது 7 டேஸ்க்கு அப்புறம் மறுபடியும் டிவார்மிங் பண்ணுங்க. ஏன் மறுபடியும் டிவார்மிங் பண்ண சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் 40 டிவார்மிங் பண்ணும்போது அந்த பெரிய புழுக்கள்லாம் இறந்துடும். ஸோ அது முட்டை வச்சிருக்கும். அது 7 நாள் கழிச்சு நம்ம பண்ணும்போது டிவார்மிங் பண்ணும்போது மறுபடியும் அகைன் பண்ணும்போது அது அந்த குட்டிங்களும் இறந்துடும். ஸோ பேர்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்ல ஃபீட் எடுக்கும். ஸோ டிவார்மிங் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மேல் ஃபீமேல தனித்தனியா, இது வந்து மேலுங்க மட்டும்தான். இந்த மேலுங்களுக்கு தனியா போடும்போது ஃபீமேல் தனியா போட்டுட்டு மேலுங்களுக்கு தனியா டிவார்மிங் பண்ணுங்க, ஃபீமேல் தனியா டிவார்மிங் பண்ணிடுங்க. அடுத்தது 5வது பாயிண்ட் நம்பர் 5ங்க. இப்போ பாத்தீங்கன்னா இது மேல் நான் இதில் போட்டிருக்கேன். ஸோ இந்த மேல வந்து ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு கேஜ்ல போட்டுருங்க. இண்டிவிஜுவல் நீங்க எந்த கேஜ்ல ப்ரீட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கேஜ்ல வந்து ஃபர்ஸ்ட் மேல போட்டுருங்க. மேல போட்டு அந்த மேல் வந்து அந்த கேஜுக்கு வந்து நல்லா அடாப்ட் ஆயிடும். அடாப்ட் ஆனதும் ஒரு 5 to 7 டேஸ்க்கு அப்புறம் ஃபீமேல் போடுங்க. ஃபீமேல் போட்ட உடனே நான் ஆக்சுவலாக பாக்ஸ் கட்டியிருக்கேன், நீங்க பாக்ஸ் கட்டாதீங்க, கட்டாம மேல போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 7 டேஸ்க்கு அப்புறம் ஃபீமேல போட்டீங்கன்னா ஃபீமேல் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு 3 டேஸ்க்கு வந்து பாண்டிங்கா இருக்காது மேல் கிட்ட. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்ரோச் ஆகி கிட்ட வரும். கிட்ட வந்த உடனே நல்ல ஒரு பாண்டிங் வந்து கிட்ட உட்காரும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சிக்கும், அது தீனி மாத்திக்கும். அதுக்கப்புறமா நீங்க பாக்ஸ் கட்டுங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இல்லைன்னா என்ன ஆகும்னா, அந்த மேட்டிங் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து மேல் கிட்ட அப்ரோச் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து ஃபீமேல் வந்து உள்ள போய் பாக்ஸ்குள்ள வந்து சில டைம்ல எக் வச்சிரும். அதனால மேல் ஃபீமேல் ரெண்டுமே நல்ல பேர் ஆகி பாண்டிங்ல நல்ல பேர் ஆயிடுச்சு அப்படின்னு உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்ததுக்கு அப்புறம் பாக்ஸ் கட்டுங்க. பாக்ஸ் கட்டினீங்கன்னா ஒரு 7 to ஒரு 10 டேஸ்ல எக் லே பண்ணிடும். இது பாத்தீங்கன்னா ஒரு நல்ல பாண்டிங்கான பேரு. இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல பாண்ட் ஆயிடுச்சு. இப்போ பாத்தீங்கன்னா இன்னொரு 4 to அதிகபட்சமா ஒரு 5 டேஸ்ல முட்டை வச்சிரும். பாயிண்ட் நம்பர் 6ங்க. பாயிண்ட் நம்பர் 6ல என்ன முக்கியமான விஷயம்னா, இது ரொம்ப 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 முக்கியமான விஷயம் எக் வைக்கிறதுக்கு. இதுதாங்க லெமன் ஸ்டோனும் கட்டில் போனும். ஸோ இது ரெண்டுமே வந்து ரொம்ப முக்கியமானதுங்க பேர்டுக்கு. இது பாண்டிங் ஆகி பேர் வந்து மேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாவே நிறைய, அதாவது இது கம்பல்சரி, இந்த 2 ஐட்டமும் கம்பல்சரி. கடல் வர சொல்லுவாங்க, சுண்ணாம்பு கல்லுன்னு சொல்லுவாங்க தமிழ்ல. இது கம்பல்சரி நீங்க கேஜ்ல வச்சே ஆகணும். ஏன்னா முட்டை வந்து அப்பதான் ஓடு ஸ்ட்ராங்கா இருக்கும். இல்லைன்னா ரொம்ப நெப்பமா வச்சு முட்டைங்க உடையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால இது ரெண்டுமே ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த கேஜ்ல வைங்க, கம்பல்சரி வைங்க. அப்புறம் சப்ளிமெண்டரி நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அதெல்லாம் கொடுக்கலாம். பாயிண்ட் நம்பர் 7ங்க, முக்கியமானது. பாயிண்ட் நம்பர் 7 என்னன்னா, பேர்ட்ஸுக்கு வந்து ஃபுட்டுங்க. ஸோ ஒரு பாண்டிங் ஆன பேருக்கு அப்புறம் நல்ல பேர் ஆயிடுச்சு, நம்ம கட்டல் போனு லெமன் ஸ்டோன் வச்சதுக்கு அப்புறம் ஃபுட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த கலவத்தீனி, மூக்கடலை, இந்த பச்சை பயிறு இதெல்லாம் பாட்டுங்க. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், உங்களுக்கு என்னென்ன ஃபுட்டு அப்படின்றது அதில் போய் பாருங்க, தெரியும். இது போட்டிங்க, இந்த ஃபுட்டு வச்சுட்டு கம்பல்சரி தானே நெல், இது கம்பல்சரி கேஜில் வைங்க. ஏன்னா அப்போதான் வந்து நெல் எதுக்குன்னா பேர்டு வரைய கொழுப்பு சேர விடாம அது கரைச்சிட்டே வரும். ஸோ சூரியகாந்தி விதை வந்து ரொம்ப அவாய்ட் பண்ணுங்க. அதாவது சூரியகாந்தி விதை வந்து நீங்க நிறைய வைக்கிறீங்கன்னா நீங்க வைக்கிறதுல மேக்சிமம் ஒரு 25% இல்ல 10% கூட வைங்க. எக் வச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க சூரியகாந்தி விதை நிறைய கொடுக்கலாம். அப்போ வந்து பேர்டுக்கு வந்து ஹெல்த் தேவைப்படும், நிறைய ஃபேட் தேவைப்படும். அப்போ நீங்க இது கொடுத்தீங்கன்னா பேர்டு வந்து ஹெல்த்தா இருக்கும். ஸோ முட்டை வைக்கும் போது நீங்க வந்து கொழுப்புள்ள ஐட்டமா கொடுத்தீங்கன்னும் போது பேர்டு வந்து எக் பைண்டிங் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ அதனால பேர்டுக்கு நெல்லு நிறைய வைங்க. அதாவது முட்டை வைக்க பேர் ஆயிடுச்சு, இப்போ சுண்ணாம்புகள்லாம் சாப்பிட்டு இருக்கு, பாக்ஸ்குள்ள போயிட்டு வருது, அடியெல்லாம் நல்லா இறங்கி இருக்கு அப்படின்னா கம்பல்சரி நீங்க வந்து நெல் வைங்க. நெல் வைக்கும் போது என்னன்னா ஃபேட்டை வந்து ரொம்ப குறைக்கும் பேர்டு. அது நம்ம ஏன்னா கேஜ்லேயே வச்சிருக்கனால ஃபேட் நிறைய இருக்கும். அதனால நெல் வச்சீங்கன்னா உங்களுக்கு ஃபுட்ல எக் டக்கு, அதாவது எக் பைண்டிங் வரலாம அது லே பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். பாயிண்ட் நம்பர் 8ங்க, பேர்டு வந்து எக் வச்ச பிறகு 18 டேஸ் ஆகுங்க ஹேட்ச் ஆகிறதுக்கு. அப்போ பாத்தீங்கன்னா மேக்சிமம் ஒரு 4 எக்கோ ஒரு 5 எக்கோ வைக்குது அப்படின்னா, ஒரு ஃபீமேல் வச்சிருக்கு, அந்த பேர் வச்சிருக்கு அப்படின்னா, நல்ல ஒரு பேரா இருந்ததுன்னா மேக்சிமம் 5 சிக்கும் கொடுக்கும். அந்த 4 எக் வச்சுன்னா 4 கொடுக்கும். சிலது ஃப்ரெஷ் பேரா போடுறோம் அப்படின்னா 3 எக்காவது லே பண்ணும். எப்படி குறைச்சி பார்த்தாலும் ஒரு 2 எக்காவது லே பண்ணிடும். ஆனா என்கிட்ட வந்து அந்த மாதிரி ஃபெயிலியர் இல்லை. 4 எக் வச்சதுன்னா மேக்சிமம் 4
இல்லையா மேட்ச் ஆயிடுது. 5 வச்சதுன்னா 5 மேக்ஸிமம் மேட்ச் ஆகுது. ஏதோ ஒரு பேர்ல தான் மிஸ் ஆயிடும். சரி நான் கரெக்டா உட்காராம போயிடும் பேர்டு. என்ன சொல்றது, ஃபீமேலும் மேலும் சண்டை போட்டு ஒவ்வொரு டைம்ல முட்டையை வந்து உருட்டி உருட்டி ரொம்ப கலட்டா பண்ணிடும். ஸோ இந்த முட்டை வைக்க ஸ்டேஜ்ல வந்து பாக்ஸ்குள்ள மரத்தூள் கண்டிப்பா போடுங்க. 20 ரூபா 25 ரூபா மரத்தூள் விற்கிது இதுலயே, நம்ம பெட் ஷாப்புங்களே விற்கிது. அதை வாங்கி கொட்டினீங்கன்னா நல்லா இருக்கும், ரொம்ப சாஃப்டா இருக்கும். இல்ல அது எதுக்கு நான் மரத்து கடையிலேயே வாங்கிக்கிறேன் அப்படின்னா, மரத்தூள் மரக்கடையிலேயே இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் பவுடரா இருக்கிற மாதிரி, பவுடரும் கொஞ்சம் அந்த செராலும் இருக்கிற மாதிரி இருக்கும். அதை வாங்கிட்டு அதை நீங்க வச்சாலும் நல்லதுதான். ஸோ எப்படி இருந்தாலும் எக்கு லே பண்ற மாதிரி ஸ்மூத்தா இருக்கிறது மாதிரி நம்ம உள்ள கொடுக்கணும். அதுக்கு நாறு பஞ்சு இதெல்லாம் கொடுக்காதீங்க. அதெல்லாம் கொடுக்க அதெல்லாம் கூண்டு கட்டுற பேர் வந்து வேற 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 பேர்ட்ஸ். ஸோ இது வந்து மரத்தூளுங்கள்ல தான் முட்டை வச்சு குஞ்சு பொரிக்கும். பாயிண்ட் நம்பர் 9, ஒரு ஆட்ச் ஆன பேர்டுக்கு என்ன ஃபுட்டு கொடுக்கணும் அப்படின்றது தான் பாயிண்ட் நம்பர் 9ல பார்க்கணும். ஆட்ச் ஆன பிறகு பேர்ட்ஸுக்கு வந்து கம்பல்சரி ஃபுட்டுங்க, அது ரொம்ப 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 முக்கியமானது. ஏன்னா ஒரு சிக்குக்கும் அந்த பேர்டு போய் அடிக்கணும், பேர்டுக்கும் அந்த ஃபுட்டு தேவை. ஸோ ஹெல்த்தியான ஃபுட்டு, கலவை ஃபுட்ல வந்து அந்த நவதானியங்கள்ல நீங்க ஊற வச்சீங்கன்னா பேர்டும் நல்லா சாப்பிடும், சிக்குக்கும் நல்லா கொடுக்கும். ஸோ இது வந்து நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இந்த டைம்ல வந்து சன்ஃப்ளவர் சீட்ஸ் நிறைய கொடுக்கலாம். சன்ஃப்ளவர் சீட்ஸ் நிறைய கொடுக்கும்போது என்னன்னா சிக்குக்கு வந்து நிறைய எடுத்துட்டு போய் ஃபீட் பண்ணும்போது சிக்கு வந்து ஃபேட்டோட நல்லா சீக்கிரமா ஓடி வரும். ஒரு சில பேர்டு பாத்தீங்கன்னா ஒரு 15 to 20 டேஸ்ல மறுபடியும் எக் லே பண்ண ஆரம்பிச்சிடும், அந்த மெட்டாக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி டைம்ல கம்பல்சரி ஃபீமேலை பிரிச்சு வைங்க, மேல் மட்டுமே ஃபீட் பண்ணிட்டோம். இல்ல சில பேர்ட்ஸ் வந்து ஒரு 20 days 30 டேஸ் வரைக்கும் மேட் ஆகாது. ஸோ அந்த மாதிரி பேர்லாம் விட்டுடலாம். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 டேஸ்ல இருந்து ஃபீமேலை வந்து மேட்டிங் இன்ட்ரெஸ்ட்ல கால் பண்ணிட்டே இருக்கும். ஸோ அப்போ வந்து அந்த ஃபீமேல் வந்து சிக்குக்கு வந்து ஃபீட் பண்ண முடியாது. ஸோ மேல் வந்து மேட்டிங் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால மேலும் வந்து ஃபீட் பண்ணாது. ஸோ சிக்கு வந்து இறந்து போறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால மேக்சிமம் இந்த மாதிரி ஒரு 15 டேஸ்ல மேட் ஆகுது, ஒரு பேர் மேட் ஆகுது அப்படின்னா அதை உடனே ஃபீமேலை பிரிச்சு நீங்க தனியா வைங்க. இது வந்து இன்னொரு 15 டேஸ்க்கு மேல் வந்து சிக்குக்கு வந்து ஃபீட் பண்ணி சிக்குங்களை வந்து நெஸ்ட் அவுட் பண்ணும். அந்த டைம்ல நீங்க ஃபீமேல் எடுத்துட்டு விட்டீங்கன்னா மறுபடியும் மேட் ஆகி இந்த சிக்குங்க வெளியே வரதுக்கும் இது ஒரு மறுபடியும் ஒரு 7 to 10 டேஸ்ல முட்டை வைக்கிறதுக்கும் கரெக்டா இருக்கும். பாயிண்ட் நம்பர் 10, இது எல்லாமே பாத்தீங்கன்னா 28 டேஸ்ல இருந்து ஒரு 35 டேஸ்ல நெஸ்ட் அவுட் ஆன சிக்ஸ், ஒரு 45 டேஸ்க்குள்ள இருக்கிற எல்லா சிக்ஸும். இப்ப நீங்க பாக்குற அந்த பார்த்த குட்டி வந்து கரெக்டா 28 டேஸ் தான் ஆகுது. ஸோ அது வந்து என்னன்னா பேர் வந்து முட்டை வைக்க ஆரம்பிச்சு மேட்டாக ஆரம்பிச்சிச்சு. ஸோ மேட்டானதுனால அந்த சிக்கை ஃபீட் பண்ணல. ஸோ நான் எடுத்து ஹேண்ட் ஃபீடிங் பண்ணிட்டு இருக்கேன். அது ஏன்னா இறந்துட போகுது, ஏன்னா ஆல்ரெடி 2 சிக்கை இறந்துடுச்சு. அதனால இந்த ஒரு சிக்கை அது காப்பாற்றணும் அப்படின்றதுக்கோசம் ஹேண்ட் ஃபீட் பண்ணிட்டு இருக்கேன். அது இறந்து போயிருக்காது, நான் ஊர்ல இல்லாத டைம்ல வீட்டில் ஒய்ஃப் தான் ஃபீட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த டைம்ல வந்து 2 சிக்கு இறந்து போச்சு. ஸோ இந்த சிக்கு நான் எடுத்து இப்போ ஃபீட் பண்ணி ஓரளவு கொண்டு வந்துட்டேன். ஸோ இது எல்லாமே வந்து நெஸ்ட் அவுட் ஆகி இப்போ ஒரு 45 டேஸ்க்குள்ள இருக்கிற சிக்ஸ் தான். இந்த மெத்தட்ல இந்த 10 பாயிண்ட்ஸையும் நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணீங்கன்னா நம்மளுக்கு சிக்ஸ் கண்டிப்பா நல்லபடியாவே கொடுக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு பிகினரா யாராவது ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா ஃபர்ஸ்ட் கேஜிங்க, 2வது பாக்ஸுங்க, அடுத்தது மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபிகேஷனுங்க, 3வது வந்து டிவார்மிங்க, 4வது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபை பண்ணுறது இண்டிவிஜுவல் கேஜில் போடுறதுங்க, 5வது ஃபுட்டு, 6வது அந்த கடல் நுரை இதெல்லாம் வைக்கிறதுங்க. இந்த மாதிரி அந்த 8-10 பாயிண்ட்ஸை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் மிஸ் ஆகாமல் கண்டிப்பாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை ஃபாலோ பண்ணுங்க. எப்படி இருக்கு ரிசல்ட்டுன்னு நீங்களும் வெயிட் பண்ணி சிக் எடுத்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ லைக்ஸ் போடுறீங்களோ எனக்கு அவ்வளோக்கு அவ்வளோ சந்தோஷமாக என்கரேஜ்மெண்ட்டாக இருக்குது. இதில் சப்ஸ்கிரைபர் வராங்க, வந்தாலும் சரி வரலாம் சரி, என்னுடைய அனுபவத்தை உங்களோட நான் எப்பயுமே பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். அதனால தான் எப்பயுமே இந்த காணொலிலாம் போட்டுட்ருக்கேன். அது இல்லாமல் இடையில வந்து நான் ஒரு மார்க்கெட்டு சந்தையை பற்றி போட்டிருந்தேன், பக்ரீத் அப்போ போயிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தாரு, ஏங்க இந்த மாதிரி சந்தையெல்லாம் கொஞ்சம் பார்த்து போடுங்க அப்படின்ட்டு. ஸோ எனக்கும் ஒரு ஆசை இருக்குது, சந்தையெல்லாம் போய் பார்க்கணும், அங்கே நிலவரம்லாம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ அடுத்தடுத்த வர வீடியோவில்
என்னால் முடிஞ்சது எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் போய் மற்ற சந்தைகளை எடுத்து உங்களுக்கு நான் போடுறேன். அதுக்கப்புறம் நிறைய ஃப்ரெண்ட்ஸும் கேட்குறாங்க, ஏங்க இந்த மாதிரி என்னோட பேர்ட்ஸ் இருக்குது, கொஞ்சம் வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்ட்டு. அவங்களுக்கும் கண்டிப்பாக நான் வந்து உங்களோட வீடியோவும் நான் எடுத்து போடுறேன். என்னடா இவர் எடுக்க மாட்டாரு வர மாட்டாருன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக எனக்கு டைம் இல்லை. ஸோ ஃபேமிலியும் நான் ரன் பண்ணிட்டு இருக்கோம். என்னோட சும்மா இந்த ஹாபியும் மற்றவங்க கூட ஷேர் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்குது. அதை வச்சு தான் அப்படியே ஜாலியாக போயிட்டுருக்கேன். கண்டிப்பாக எல்லாரையும் விசிட் பண்ணுறேன். எனக்கு மெயில் அனுப்பிச்சிட்டு இருக்கீங்க. எனக்கு கண்டிப்பாக அந்த மெயில் ஐடியில் நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுத்துட்டு தான் இருக்கேன். நான் கண்டிப்பாக வந்து அவங்கவுங்க ஃபார்மையும் விசிட் பண்ணுறேன். தேங்க்யூ கைஸ், தேங்க்யூ. என்னோட சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இனி மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள்.